இங்கே விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் கேவிஎம் குடும்பத்தின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போட்டியில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று விழாவை சிறப்பித்து தர வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்குரிய ஐயா வேலூர் மஞ்சள் தொழில் அதிபர் மற்றும் கள்ளக்குறிச்சி ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் துணை பொதுச் செயலாளர், நமது நிறுவனத்தின் 3வது தலைமுறை வாடிக்கையாளர் கூட, அவரை அன்புடன் வரவேற்கிறோம். கலைமணி என்ஜினியராக 30 ஆண்டு காலம் பணியாற்றுகிறார். ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் பொருளாளர், கள்ளக்குறிச்சி ஈஷா யோகா மையத்தின் பொருளாளர், வாஸ்து பில்டிங் எலிவேஷன் மற்றும் நமது கேவிஎம் நிறுவனத்தின் 3ஆம் தலைமுறை வாடிக்கையாளர். எம்ஆர்கே செங்கல் சூளை தொழிலதிபர் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட துணை பொதுச் செயலாளர், 2வது தலைமுறையாக கேவிஎம் வாடிக்கையாளர், அவரை அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா திரு லாலாபாய் மற்றும் திருமதி நூர்ஜஹான். ஐயா லாலாபாய் அவர்கள் சுமார் 30 ஆண்டு காலம் அயல்நாட்டில் பணிபுரிந்தவர். நமது நிறுவனத்தின் 2ஆம் தலைமுறை வாடிக்கையாளர். அவரது குடும்பத்தாரை அன்புடன் அழைக்கிறோம். இந்நிறுவனம் தெய்வ திரு வெள்ளையன் ஆச்சாரி மற்றும் தெய்வ திரு வள்ளியம்மை இவர்களால் சிறிய நிறுவனமாக 1966ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு இப்பொழுது 3ஆம் தலைமுறைகளை கடந்து வாடிக்கையாளர்களின் பேராதரவுடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நமது உலகிற்கு அச்சாணியாக இருக்கும் சிங்க பெண்களை போற்றும் வகையில் உலக மகளிர் தினம் கடந்த மார்ச் 8 அன்று கொண்டாடப்பட்டது. அதில் சரியான பதில் எழுதிய வாடிக்கையாளர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களுக்கு மொத்தம் 5 ஹீரோ 2 வீலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ரமலான் அட்சய திருதியை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இம்மூன்று விழாக்களையும் சிறப்பிக்கும் விதமாக நமது நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் ராசி திருவிழா ஏப்ரல் 4 முதல் மே 14 வரை கொண்டாடப்பட்டது. அதற்குண்டான அறிவுத்திறன் போட்டிகள் இனிதே நடந்து முடிந்தது. ராசி திருவிழா, ரமலான், அட்சய திருதியை, சித்திரை திருவிழா. ரமலான் மதம் என்றாலே இஸ்லாமியர்களின் வசந்த காலம் என்று அழைக்கலாம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளின் புனித மாதம். இறைவன் திருக்குரானை மனித சமுதாயத்திற்காக அருளிய புனித மாதமாக போற்றப்படுகிறது. அக்ஷய திருதி அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் போல் இந்நாளில் தொடங்கும் தொழில் சேர்க்கும் செல்வம் மென்மேலும் பெருகும் என்பது ஐதீகம். இந்நாள் இல்லங்களுக்கு மற்றும் செழிப்பும் அள்ளித்தரக்கூடிய பொன்னான நாள். இந்நாளில் தங்கம் வாங்கினால் தங்கம் மென்மேலும் பெருகும் என்பது நம்பிக்கை. சித்திரை திருவிழா ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் பொன்னான் மற்றும் தமிழ் புத்தாண்டின் முதல் மாதம். இந்த ராசி திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட அறிவுத்திறன் போட்டிகளில் சிறந்த பதில் எழுதிய வாடிக்கையாளர்களில் மொத்தம் 3 அதிர்ஷ்டசாலிகளை தேர்ந்தெடுக்கவும், மேலும் அக்ஷய திருதியை சிறப்பு பரிசான ரூபாய் 1 லட்சம் மதிப்புமிக்க ஒரு 2 வீலரையும் தேர்ந்தெடுக்கும் தருணம் இது. 20 கிராம் தங்க நகைகளை வெல்லும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க மதிப்பிற்குரிய ஐயா
வேலூர். சார் கொஞ்சம் போனா வைபவ முத்துசாமி, நாவல்குறிச்சி தலைவாசல். போனா வைபவ முத்துசாமி, நாவல்குறிச்சி தலைவாசல். தொலைபேசி 9677465920. போராவர்களுக்கு நியூ கேவி நிறுவனத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 3வது ஆண்டு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்த மதிப்புக்குரிய ஐயா வேலு அவர்களுக்கு மிக்க நன்றி. இரண்டாம் பரிசான 30 கிராம் தங்க நகைகளை வெல்லும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க மதிப்பிற்குரிய ஐயா ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். விமலா, பள்ளிவாசல் ஸ்ட்ரீட், தலைவாசல். 99 விமலா, பள்ளிவாசல் ஸ்ட்ரீட், தலைவாசல். தொலைபேசி 99 62 13 59 34. இரண்டாம் பரிசு 30 கிராம் தங்க நகைகளை வென்ற விமலா அவர்களுக்கு எங்களின் இனியும் கலந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விமலா, பள்ளிவாசல் ஸ்ட்ரீட், தலைவாசல். ஃபோன் நம்பர் 9962135934. விமலா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தங்க நகைகளை வெல்லும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க மதிப்பிற்குரிய திரு ஐயா எம் கலைமணி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஆரோக்கியதாஸ், மேட்டூர் ஸ்ட்ரீட், பழையூர், வெறியூர். 9786573003. ஆரோக்கியதாஸ், மேட்டூர் ஸ்ட்ரீட், பழையூர், வெறியூர். முதல் பரிசு 50 கிராம் தங்க நகைகளை பரிசாக வெல்ல போகும் நமது அதிர்ஷ்டசாலி வென்ற அதிர்ஷ்டசாலி சட்டி சென்ற அதிர்ஷ்டசாலி ஆரோக்கியதாஸ், மேட்டூர் ஸ்ட்ரீட், பழையனூர், வெறியூர். ஆரோக்கியதாஸ், மேட்டூர் ஸ்ட்ரீட், பழையனூர், வெறியூர். தொலைபேசி எண் 97 86 68 73 003. ஆரோக்கியதாஸ் அவர்களுக்கு எங்களது இனியம் கனிந்த நல்வாழ்த்துக்களை கேவி நிறுவனத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி. 100 கிராம் தங்கத்தை அளித்தலும் 3 வாடிக்கையாளர்களை மிக சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. லாஸ்ட் டைம் நம்ம மகளிர் தினத்துக்கு கொடுத்த
நம்ம 5 ஸ்கூட்டி போக இந்த டைமு அக்ஷய திருதியா, அதாவது ராசி திருவிழாவில் ரமலான், அக்ஷய திருதியா, சித்திரை திருநாள் 3க்குமே சேர்த்து நம்ம ஒரு ஸ்கூட்டி நம்ம கொடுக்க போறோம். மிகுந்த மக்களோட எதிர்பார்ப்புக்கு முன்னாடி அவங்களோட மிகப்பெரிய ஆதரவு நமக்கு கிடைச்சதுனால நம்ம இந்த அளவுக்கு பண்ண முடிஞ்சது. அதனால நம்மளோட எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் கேவி நிறுவனத்தின் சார்பாகவும், கேவி ஊழியர்களின் சார்பாகவும், மேனேஜ்மெண்ட் சார்பாகவும் மனமாற நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க உங்களுக்கு சர்வ் பண்ணோம் அப்படிங்கிறதுல 100% எங்களுக்கு நீங்க ஆதரவு அளிச்சீங்கன்னா நாங்களும் உங்களுக்காக சர்வ் பண்ணுவோங்கிறதுல எந்தவித ஒரு டவுட்டும் கிடையாது. நம்ம நெக்ஸ்ட் ஸ்கூட்டியோட மெகா பம்பர் பிரைஸ் யாரு வெல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு அதிர்ஷ்டசாலி யாருங்கிறது இப்ப நம்ம கண்கூட பார்த்துடலாம். ஓகே, நம்ம ஸ்கூட்டி நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்மளோட ஐயா, மதிப்பிற்குரிய ஐயா லாலாபாய் மற்றும் திருமதி நூர்ஜிகான் அம்மா, அவங்க 2 பேருமே நம்ம கூட ஐயா லாலாபாய் அவர்கள் ஸ்கூட்டி பிரைஸை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலி மிஸ்டர் செல்வம் நங்கூரா நினையூர், தொலைபேசி எண் 8073580501. மிஸ்டர் செல்வம் அவர்களுக்கு கேவி நிறுவனத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தேங்க்யூ. ஓகே சார். ராசி திருவிழா வெற்றிகரமாக இனிதே நடந்து முடிந்தது. இப்போது சிறப்பு விருந்தினர்கள் அவர்கள் நம் நிறுவனத்தை பற்றி பேச அன்புடன் அழைக்கின்றோம். கேஎம் நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இரண்டாவதாக, இந்த கேஎம் நிறுவனம் ஜுவல்லர்ஸ் எங்கள் ஊர் கரையத்தில் மிக பெருமை கொள்கிறேன். இது ரொம்பவுமே எனக்கு கட்டற்ற சந்தோஷம். அதே போல இது இந்த எனக்கு 1981 கல்யாணம் வந்து அன்னைக்கு நானே கேள்வியோட தான் நான் மோதிரம் வாங்கினேன். அன்னைக்கு தாலிக்கு தான் வாங்கினேன். எங்க அப்பா இங்க தான் வாங்கினாங்க. நான் 2வது தலைமுறை நான் செஞ்சேன். இப்ப 3வது தலைமுறை எங்க வாழ்த்து பூரா இங்க வாடிக்கையாளர்களோம். இந்த நிறுவனம் மென்மேலும் வளர என்னுடைய இறைவனை வேண்டி இதை கௌரவப்படுத்திய கேஎம் நிறுவனத்திற்கு மனதார நன்றி கூறி வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கேஎம் ஜுவல்லர்ஸின் பரிசு விழாவிற்கு நிறுவனத்தை நிறுவிய அண்ணன் குணா அவர்களுக்கும், முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கேவியம் சொன்னா தெரியாது, வேலுக்கடை அப்படின்னு சொன்னா கிராமத்தில் எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு பொருளும் தரமா இருக்கும், விலையும் குறைவா கொடுப்பாங்க. லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேலு கடையா இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸாக இயங்கி இந்த அளவுக்கு வந்திருக்குனாக்கா அவர்களுக்கு உழைப்பும் நேர்மையும் தான். இப்போ அன்னைக்கு வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போது 2 பேர் தான் இருந்தாங்களா அந்த கடையில. இன்னைக்கு வந்து 300 பேர் பக்கம் ஊழியர் இருக்காங்க. அந்த அளவுக்கு அவருடைய உழைப்பு தான் காரணம். அதனால இங்கு வருகை தந்துள்ள அனைத்து நிலை ஊழியர்களுக்கும், இங்கு சிறப்பு வருகை தந்துள்ள பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த கடையில வந்து நான் 30 வருஷமா வாடிக்கையாளரா இருக்கிறேன். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வரவேற்பு இருக்கு, நல்ல மதிப்பு இருக்கு.
இது வரைக்கும் யாருமே கொடுக்காத இந்த கடையில, இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இல்லாத கடை இல்லை இருக்கு. ஆனாலும் இந்த கேவிஎம் கடை மாதிரி நம்மளுக்கு எங்கேயுமே அமையாது. இங்க இந்த தம்பி குணா இவ்வளவு தூரம் வந்துச்சுன்னா அவங்களுடைய நல்ல மனசுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அவரோட உழைப்பு, அவங்க அப்பா உழைப்பு, இது நல்ல ஒரு இதோ உயர்வுக்கு போகணும், இன்னும் மென்மேலும் இதை சிறப்பிக்கணும். இருக்கிற ஊழியர்கள் அத்தனை பேரும் அவருக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி தொழிலாளர்கள் இருந்தால் தான் முதலாளியும் வளர முடியும். ஆனா இந்த தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நான் பார்த்ததுல எவ்வளவோ நல்ல ஆளுங்களாம் இங்க கிடைச்சிருக்கிறாங்க. அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு, நல்ல ஆளுங்களாவே தேர்ந்தெடுத்திருக்காரு. நல்லா இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுத்துருக்கோம் நாங்க. இது மேலும் மேலும் வாடிக்கையாளர்கள் இந்த கடையை இன்னும் மென்மேலும் உயர வைக்கணும்ன்றதுக்கு எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லி நான் நன்றி விடைபெறுகிறேன். வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அறிமுகம் தேவையில்லை. ஏன்னா நாங்கள் ஒரு 3 தலைமுறையாகவே இங்கே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தாத்தா காலத்துலேருந்து அப்புறம் சொல்லுவாங்க இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அடுத்து எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து அவங்களும் இங்கே தான் நகை வாங்கினாங்க. ஸோ நாங்களும் எங்கள் பிள்ளைங்களுக்கு இப்போ என்னோட டாக்டர் பிடிஎஸ் முடிச்சுட்டு மேரேஜ் பண்ணாங்க. இப்போ ஸோ அவங்களுக்கு எல்லா நகையும் இங்கே தான் வாங்கினோம். அப்போ கொடுக்கும்போது எங்கள் பாட்டி நகையை பாப்பாவுக்காக ஒன்று கொடுத்தோம். சும்மா ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த நகையை அவங்க எடுத்துகிட்டு போய் காமிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நகை தான். அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குன்ற விஷயத்த அவங்க சொன்னாங்க. இப்போ அவங்க பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு நகை. அவ்வளோ காலம் பழைய நகை தான் கட்டப்படாதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த சைன் அவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சு. நாங்கள் அந்த பேர் எல்லாமே அந்த நிறுவனத்துக்கு தான் சொன்னோம். இது நாங்கள் அப்போ அங்கே கடை வீதியில் இருந்ததுலேருந்தே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடையும் பழகிட்டு இருக்கோம். எல்லா ஒர்க்கர்ஸும் அப்படி பழகுவாங்க. நம்ம உள்ள நுழைஞ்சிட்டாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியோட ஒருத்தவங்க இருக்க மாதிரி தான். ஒரு கடைக்கு ஏதோ வந்தோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. ஏன்னா அந்த ரிசப்ஷன் அவ்வளோ நல்லா இருக்கும். அங்கே இருக்கும்போது சரி, அதை விட இங்கே ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு மெயினாக அவர் குணாவை சொல்லணும் உண்மையிலே. ஏன்னா அவரோட அப்பாவை மிஞ்சின மாதிரி தான் வந்துட்டாரு. ஏன்னா குரு மிஞ்சின விஷயம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அவரோட நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் இந்த நிறுவனம் நல்லபடியா வளரணும். இந்த மாவட்டத்திலேயே ஒரு பெரிய கடையா வந்திருக்கு. அந்த கடையை அந்த நிறுவனம் மென்மேலும் வளரும்னு சொல்லி வாழ்த்து விடுகிறேன். நன்றி. தேங்க்யூ. சிறப்புரை ஆற்றிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் கேவிஎம் நிறுவனத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். 3 தலைமுறைகளை கடந்து நம்மளிடம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற அவருடைய பேச்சுகளை நாம் கேட்டோம். அதில் இன்னும் எத்தனை தலைமுறை வந்தாலும் எங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுடைய சேவையும் எந்த விதத்திலும் குறையாது என்று அவர்களுக்கு இந்த தருணத்தில் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை நமது வெற்றியாளர்கள் ராசி அதாவது ரமலான், அக்ஷய திருதியா, சித்திரை திருநாள் 50 கிராம் வின்னர். ஃபர்ஸ்ட் பிரைஸ் மிஸ்டர் ஆரோக்கியதாஸ், மேட்டூர் ஸ்ட்ரீட், பனேலோ, பெரியூர். ஃபோன் நம்பர் 9786873003. செகண்ட் பிரைஸ் ஆன 30 கிராம் தங்க நகைகளை வென்ற விமலா அவர்கள். விமலா, பள்ளிவாசல், தலைவாசல். 9962135934. விமலா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மூன்றாவது பிரைஸாக 20 கிராம் தங்க நகைகளை வென்ற திருமதி பூனா, ஒய்ஃப் ஆஃப் முத்துசுவாமி, நாவக்குறிச்சி, தலைவாசல். போன் நம்பர் 9677465920. ஆகிய 3 பேர்களுக்கும் கேவிஎம் நிறுவனத்தின் சார்பாக எங்களின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோலவே நம்மளுக்கு டூர்களை வென்ற மிஸ்டர் செல்வம் நங்கோரா, நின்னையூர். போன் நம்பர் 8073580501. அவர்களுக்கும் கேவிஎம் நிறுவனத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கேவிஎம் நிறுவனத்தில் மட்டும்தான் ரமலான், அக்ஷய திருதியை, சித்திரை திருநாள் 3 ஒன்றா கொண்டாடிட்டு இருக்கிறோம். வேற எங்கேயும் கிடையாது. சரிங்களா? இத்தகைய அந்த பொன்னான நாள் 3 நாளே நம்ம சேர்த்து ஒன்னா கொண்டாடி இருக்கோம். அதுக்கு நம்ம ரொம்ப கடமை செஞ்சிருக்கணும். இந்த நம்ம அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் அவங்க பொன்னான நேரத்தை
நமக்காக ஒதுக்கின அவங்க அத்தனை நண்பர்களுக்கும் நம் நிறுவனத்தின் சார்பாக மேலும் நன்றி சொல்லி அவர்கள் வந்தமைக்கு மிக்க நன்றி மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்க வளமுடன்.